हेलो फ्रेंड्स इदे उंगल जगन दुर्गा क्रिएशंस इनकी नम्मलोड चैनल और सूपरान टेस्ट कालान ग्रेवी एपड़ी पन्नलांगरत पत्ती दा पाक पोरों अदक्कु मुन्नाडी नम्मलोड चैनल यारादु पुदुसा पाक्करींगना प्लीज सब्सक्राइब पन्नी सपोर्ट पन्नुंग उंगलोड सपोर्ट एनक्कु रोम्बवे मुक्कियम इप्पो वरैक्कु एनक्कु तेरिंज उरवुगलुम तेरियाद नण्बर्गलुम कोडुत्त सपोर्ट्क्कु रोम्ब रोम्ब नन्री इप्पो नम्म वीडियोक्कुल्ल पोयिरलाम फर्स्ट नम्म कालान एप्पडी क्लीन पण्रदुंगिरद पत्ति पात्तरलाम अदक्कप्पुरम नम्म समैक्कलाम इप्पो ना ओरु पैकेट काला वांगिरुक्केन इंद कालानुक्कु मेल करुप्पु करुप्पा इरुक्कुल्लैया अदै नल्ला नींगल कैयिलैये फर्स्ट तुडच्चि एडुत्तुरुंग उडने तण्णील पोट्टु वाश् पण्ण आरम्बिच्चींगन्ना कलर रोम्ब मार आरम्बिच्चिरुम नींगल मेल इरुक्कुर करुप्पै मट्टुम नल्ला एडुत्तु तेच्चुकोंग फर्स्ट और लेयर अल इप्ली तेजे फर्स्ट मेल लेयर ताना वं अद मट नम्क तोल मेल तोल मट अब वंमारी नम का कीकरद ना कल एल इम सम आरमचरल फर्स्ट समकड़ी देव पातरल मलपी गरम मसाला पुड़ी मिलगा पुड़ी मंज तूल इंजी पूंड पेस्ट तक्काली चिन्न वंगाय ना वेटी वचर साल्ट पेपर पच्च मिलगाय लेमन करवेपिल कोंजो कोत्तमल्ली कोंजो और पकेट कालान एवं अल्व नम्म समिक्क स्टार्ट पन्नीरलाम फर्स्ट और वानलीले तेवियान अलवुक्कु एन्ना उत्तिकोंग एन्ना नल्ला हीट आनदुक्कु अप्पुरम नम्म कालाना फ्राई पन्नी एडुत्तु वच्चुक्कलाम कालाना नल्ला एन्नैयिलैये फ्राई पन्नी एडुत्तुक्कलाम अप्पोदा टेस्ट सूपरा इरुक्कुम सीक्रम वेगणुम कालान कोंजम टेस्टा इरुक्कणुम अप्पडिना कोंजम लाइट्टा उप्पु पोट्टु वणक्कि एडुत्तुक्किट्टींगना कालान टेस्टा इरुक्कुम ग्रेवियिल कालान तनिया एडुत्तु सापिडुम्बोदु उप्पु पोडाम वणक्कुनींगना अव्वलो टेस्ट वराधु सो उप्पु पोट्टु वणक्कि एडुत्तु वच्चुक्कोंग इप्पो नल्ला वणंगिरुच्चु इंद स्टेजिल नम्म इदु ओरु बौल्ल एडुत्तु माथि वच्चुक्कलाम माथि वच्चिट्टु इदे एण्णैयिलैये नम्म समैक्कलाम इत कलर वर्ण इत ब्रउन कलर वर्दा नम्बर वचिकन इे मूणु पच मिग नम्बर वचर करवेपिल आड पड़ इंडिये ना वनक विटकल और रे निम्स ना वदंगटो इम्बर कट पड़ी वजचरक चिना वंगयते आड पड़ी के ग्रेविय பொறுத்தவரை எந்த கிரேவியா இருந்தாலும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டீங்கனா தான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும் பெரிய வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது அதனால நீங்க சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க வெங்காயம் நல்ல பிரவுன் கலர் ஆகட்டும் இது நல்லா வதங்கறதுக்காக இது கூட நம்ம கொஞ்சமா salt ஆட் பண்ணிக்கலாம் சீக்கிரமா வதங்கிரும் salt ஆட் பண்ணீங்கனா இப்ப நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி தூவிக்கலாம் मंजपुड़ी पट्टीन सीकर कलर मार आरमचर ब्रउन कलर वो अद नम्बर मंजपुड़ी इड पड़ो इंगय ना वदंगी स्टेज नम्बर इंजीपू पेस्ट आड पड़ी के इंजीपू पेस्ट ना पचवासम पड़े ना वनक विटकल इला इंजीपू पेस्टा ना पचवासम पम्मत वचर तक आड पड़ी ना वदंगी विटकल अल ना पचवासम पटो अंदर ना वनक इम्ब इतकूट मसाल ईटम सेकल पातरल तक ना मसंजी इलिपी मिगू गरम मसा पउडर मंजपड़ी इंब इत नाल आड पड़ी ना मिक्स पड़ी विटकल मसाल एलाटर मारे ना मिक्स पड़ी विटकल நல்லா mix ஆயிருச்சு மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போயிருச்சு
இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்படியும் கிரேவி வத்தும், அதனால் கொஞ்சம் நம்ம அதிகமாகவே தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காளான் ஆட் பண்ணிக்கலாம். காளான் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், ஸோ ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்படி காளான் எல்லாத்துக்கூடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக இது கூட தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு மூடி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். நான் 2 பேருக்கு தான் பண்ணுறேன், அதனால் 1 காளான் பாக்கெட் வாங்கினேன். நீங்கள் 4 பேருக்கு பண்ணிங்கன்னா 2 கூட வாங்கிக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் ஊற்றினா தான் கொஞ்சமாவது புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அப்போ தான் காளான் கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா வத்திருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலரில் ரெடி ஆகிருக்கு. இப்போ கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், இதோட டேஸ்ட்டு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்களே இதை பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி காளானை ரெடி பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல ரெசிபீஸோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பெப்பர் டேஸ்ட் பிடிக்குங்கிறவங்க கடைசியாக இதில் பெப்பர் தூவி இறக்கிக்கலாம்.